மனிதன், ஒரு குரல், தமிழ் இசையில் அழியாத பெயர். தேனிசை செல்லப்பா, பாசறை பாணர் திரு தேனிசை செல்லப்பா அவர்களுக்கு புகழ் வணக்கம். தமிழீழ விடுதலை போராட்ட உணர்வை தனது காந்த குரலால் தமிழகம் மற்றும் உலகத் தமிழர் மத்தியில் கொண்டு சேர்த்தவர் புகழ்பெற்ற நாட்டுப்புற பாடகர் தேனிசை செல்லப்பா. நெல்லை மாவட்டத்தில் பிறந்த இவர் நூற்றுக்கணக்கான உணர்ச்சிமிக்க பாடல்களை பாடி பாசறை பாணர் என அன்போடு அழைக்கப்பட்டார். நெல்லை மாவட்டம் தென்காசி அருகில் உள்ள சிங்கிலிப்பட்டி என்ற ஊரில் பிறந்தவர். தனது 11வது வயதிலேயே தந்தையை இழந்து இளம் வயதிலேயே குடும்ப பொறுப்பை ஏற்றவர். 1980களின் தொடக்கத்தில் காசி ஆனந்தன் எழுதிய பாடல்களை பாடி தனது முதல் இசை ஒலிப்பேழையை வெளியிட்டார். தமிழீழ விடுதலை போராட்ட உணர்வை தூண்டும் பல பாடல்களை அவர் பாடியுள்ளார். தமிழீழ விடுதலைக்கு அவர் அளித்த பங்களிப்பை மதித்து தேசிய தலைவர் அவர்களால் பாசறை பாணர் என்கிற பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். பல நூற்றுக்கணக்கான எழுச்சி பாடல்களை பாடி தமிழினத்தை எழுச்சி பெறச் செய்த தேனிசை செல்லப்பா அவர்கள் இன்று மீளா துயில் கொள்கிறார். பாசறை பாணர் திரு தேனிசை செல்லப்பா அவர்களுக்கு எங்கள் புகழ் வணக்கம். தாயின் இனிய தமிழ் மொழியின் துயர் தாங்க மறப்பேனா. அன்னாரின் மூச்சு ஓய்ந்தாலும் அவரின் பாடல்கள் மூலம் தமிழர்களிடையே ஏற்பட்ட அந்த வீச்சு தமிழ் உள்ளவரை ஓயாது. என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும் அந்த வெட்டி மனிதர் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும் எந்தன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகு